கடவுளை புகழ்வோம். நீதிமான்களே, ஆண்டவரில் களிகூருங்கள், நீதியுள்ளோர் அவரை புகழ்வது பொருத்தமானதே. யாழிசைத்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், நரம்பு யாழினால் அவரை புகழ்ந்து பாடுங்கள். ஆண்டவரின் வாக்கு நேர்மையானது, அவருடைய செயல்கள் எல்லாம் நம்பிக்கைக்குரியவை. அவர் நீதியையும் நேர்மையையும் விரும்புகின்றார், அவரது பேரன்பால் பூவுலகு நிறைந்துள்ளது. ஆண்டவரது வாக்கினால் வானங்கள் உண்டாயின, அவரது சொல்லின் ஆற்றலால் வான்கோள்கள் எல்லாம் உருவாயின. அவர் கடல் நீரை குவியல் போல் சேர்த்து வைத்தார், அந்நீரை ஆழ்நிலவரைகளில் சேமித்து வைத்தார். ஆண்டவரின் எண்ணங்களோ என்றென்றும் நிலைத்திருக்கும், அவரது உள்ளத்தின் திட்டங்கள் தலைமுறை தலைமுறையாய் நீடித்திருக்கும். ஆண்டவரை தன் கடவுளாகக் கொண்ட இனம் பேறு பெற்றது, அவர் தமது உரிமை சொத்தாக தெரிந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர். தமக்கு அஞ்சி நடப்போரையும் தம் பேரன்புக்காக காத்திருப்போரையும் ஆண்டவர் கண்ணோக்குகின்றார். அவர்கள் உயிரைச் சாவினின்று காக்கின்றார், அவர்களை பஞ்சத்திலும் வாழ்விக்கின்றார். நாம் ஆண்டவரை நம்பியிருக்கின்றோம், அவரே நமக்கு துணையும் கேடயமும் ஆவார். நம் உள்ளம் அவரை நினைத்து களிகூரும், ஏனெனில் அவரது திருப்பெயரில் நாம் நம்பிக்கை வைத்துள்ளோம். திருப்பாடல் 33. மகிழ்ச்சியுடன் கடவுளை நம் வாயால் புகழ்ந்து பாடுவதை கடவுள் விரும்புகிறார். அது நம் அன்பையும் நன்றியையும் வெளிப்படுத்துகிறது. நாம் அவரை மகிமைப்படுத்தும்போது ஆண்டவர் நம்மில் மகிழ்கிறார். கடவுளின் வார்த்தைகள் எப்போதும் உண்மையும் நீதியுமானவை, அவர் சொல்வதை நிச்சயமாக நிறைவேற்றுவார். கடவுள் நீதியை விரும்புகிறார், மேலும் அவருடைய அன்பு எங்கும் நிறைந்துள்ளது. அவர் முழு உலகத்தையும் படைத்தவர், வல்லமையுள்ளவரும் அதிசயங்களை செய்பவருமானவர் நம் கடவுள். அவருடைய திட்டங்கள் எப்போதும் முழுமையாக நிறைவேறும். அவர் நம்மை என்றென்றும் கவனிக்கிறார். அவரை நம்புகிற அனைவரையும் கடவுள் காக்கிறார். எந்த நிலையிலும் அவர் தம் பிள்ளைகளை காப்பாற்றுவார். நாம் கடவுளை நம்பி காத்திருந்தால் அவர் நமக்கு உதவி செய்து நம்மை பாதுகாக்கிறார். அவரால் நம் இதயங்கள் மகிழ்ச்சியால் நிரம்புகின்றன.